ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீக்கெண்ட் நல்லா போயிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தேன் ஒரு சின்ன ஸ்டேக்காக. ஸோ அப்போ அவங்களும் ஷிஃப்ட் ஆகிருக்காங்களா, ஸோ அவங்களோட கிச்சன் அண்ட் ஃப்ரிட்ஜ் ரொம்பவே மெஸ்ஸியாக இருந்தது. ஸோ க்ரோயிங் அப் நான் எங்கள் அம்மாவை ரொம்ப ஆர்கனைஸ்டாக பார்த்தேன் நான். ஆனால் ஓவர் டைம் ஷி ஆல்சோ காட் டயர்ட். அவங்களால எல்லாமே ஒரு ஆளாக பண்ண முடியல. சரின்ட்டு ஐ டுக் த மிஷன் ஆர்கனைஸ் பண்ணலாமே அப்படின்னு ஒரு ஐடியா தான். ஸோ இது எல்லாமே நான் ஜெப்டோவில் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கோங்க. திஸ் வாஸ் அ பெஸ்ட் பை ஃபார் மீ. ஏன்னா நான் எல்லா ஆப்ஸ்லையுமே செக் பண்ணேன். எனக்கு ஜெப்டோவில் கம்பேரிட்டிவ்லி சீப்பராக இருந்தது. அஃப்கோர்ஸ் மீஷோவில் இது ரொம்ப சீப்பாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் உடனே தேவைப்பட்டுச்சு. இது ஃப்ரிட்ஜ் டோர் ஆர்கனைசர்ஸ். ஃப்ரிட்ஜ் டோர்ஸில் என்னெல்லாம் நம்ம வைப்போமோ ஒரு சிலது கிளம்ஸியாக இருக்கும் இல்லையா, இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் இன்னுமே ஆர்கனைஸ்டாக இருக்கும். அண்ட் தென் ரொம்ப ஸ்பில் ஆகாது. ஏன்னா நம்ம ஸ்பில் ஆகிட்டா ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அண்ட் ஐ காட் திஸ் நைஃப். இது பிஜியனோட நைஃபு. நான் இதே மாதிரி நைஃப் செட் ஆஃப் 3 கேரோட்டில் வச்சுருக்கேன். ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் பயங்கர ஷார்ப். இதை கழுவும் போது கூட நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அண்ட் குழந்தைங்க கிட்டே இதை வைக்கவே கூடாது. ஒன்ஸ் ஐ யூஸ் இட், நான் இதை ரொம்ப மேலே ஹைட்டில் வச்சுருவேன். ஸோ தட் இது குழந்தைங்களோட கையில் நெருங்காத மாதிரி இருக்கிறதுக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நைஃபை வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரொம்ப குட்டி குட்டியாக சாப் ஆகிட்டு குக் பண்ணுறது பிடிக்கும். அண்ட் அந்த ஒரு ஸ்லைஸுமே மெலீஸாக வெட்டும் இந்த நைஃபு. அதனால் நான் பர்சனலாக நிறைய பேர் இன்ஸ்டாகிராமர்ஸுமே சரி அண்ட் தென் யூடியூப்லேயுமே இந்த நைஃப் யூஸ் பண்ணுறத பார்த்தேன். அந்த டிசைன் மட்டும் இல்லாமல் அது செம்மையாக வெட்டுது. ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இதை யூஸ் பண்ணணும். அண்ட் இது ஒரு கார்டோட வருது. இதுவுமே ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் தான் நான் வாங்கியிருந்தேன். நீங்களுமே செக் அவுட் பண்ணுங்கள். ஐ ஜஸ்ட் ஹேட் சம் கூப்பன்ஸ். நான் ஜெப்டோ ரொம்ப நாள் கழிச்சு யூஸ் பண்ணேன்னா ஐ ஹேட் சம் கூப்பன்ஸ் அண்ட் கிரெடிட் கார்டு ஆஃபர்ஸ். அதனால் இதெல்லாம் வாங்கினேன். அண்ட் இது ஒரு சாப்பிங் போர்ட். இந்த சாப்பிங் போர்டு செம்ம வெயிட்டுங்க. இட்ஸ் ரியலி வர்த். இந்த சாப்பிங் போர்டு ஆக்சுவலாக யூஸ் பண்ணும்போது நம்ம தண்ணியில் ரொம்ப நேரமாக ஊற விட்டோன்னா இந்த சாப்பிங் போர்டோட லைஃப் ரொம்பவே கம்மியாக இருக்கும். இந்த சாப்பிங் போர்டு அந்த கலராக இருக்கட்டும், அதோட ஃபினிஷ் ஒரு மாதிரி ஆன்டிக்காக ரஸ்டிக்காக இருந்தது. ஐ லவ் த ஃபினிஷ். அண்ட் இதோட ஸ்பேஸிங்குமே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இது ஒரு 15 இன்ச்சஸுங்க. ஓகேவா, இது 500 சம்திங். ஆனால் எனக்கு 100 லெஸ் பண்ணி சம்திங்கில் தான் நான் அந்த ப்ரைஸில் தான் நான் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிச்சு. நான் இதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் ஒர்த் வைஸான்ட்டு நான் ஃப்யூச்சர் வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். அண்ட் நெக்ஸ்ட் நான் ஆர்கனைசர் பாக்ஸஸ் வாங்கியிருந்தேன். நம்ம பேரண்ட்ஸ் தே டோன்ட் ஸ்பெண்ட் மச் மணி ஆன் தோஸ் பாக்ஸஸ். எல்லாம் ஒரே மாதிரி ஆர்கனைஸ்டாக யூனிஃபார்மாக இருக்கணும்ன்ட்டு அவங்க நினைக்க மாட்டாங்க. பட் கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக இருக்கணும், கொஞ்சம் லுக் ரொம்ப பார்க்கணும், ஏஸ்தட்டிக்காக பார்க்கணும். இதெல்லாம் நம்ம இந்த ஜென்ரேஷன் நம்ம பண்ணுறோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி தான் இதுவுமே இந்த வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாமே தனித்தனியாக கொச்ச கொச்சன்னு கவரில் இருக்கிறது எனக்கு பர்சனலாக பிடிக்காது. சரி, அதை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக வாங்கினேன். ஆனால் எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே ஒரு தண்ட செலவு தான். நம்மளோட 90s பேரண்ட்ஸ் எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. பட் இது ஒன்ஸ் வாங்கிட்டா நம்ம இயர் ஆன் இயர் இதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறதில்ல. அண்ட் நம்ம கிச்சனில் ஃப்ரிட்ஜை கிளியர் பண்ணும்போது எல்லாமே நம்மளுக்கு ஒரு நாள் வேலை இல்லையா, 2 to 3 hours ஆகும் அந்த ஃப்ரிட்ஜில் இருக்க தேவையில்லை அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒன்ஸ் ஆர்கனைஸ் பண்ணிட்டா நம்மளோட க்ளீனிங் ஒர்க் கம்மியாயிடும். அண்ட் நம்மளுக்கு ஆர்கனைஸ்டாக இல்லைனாலே அது தலை வலிக்கும், ஒரு மாதிரி டார்ச்சராக இருக்கும். என்னடா இது இப்படி இருக்கேன்ட்டு அதை பார்த்தாலே நம்மளுக்கு அது ஃபுல்லாக திரும்ப ஆர்கனைஸ் பண்ணணுன்ற ஃபீல் வராது. யாரெல்லாம் இப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா வேலை டக்குன்னு முடியுன்றது எனக்கு இது. ஸோ எப்போவுமே நான் குக் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட எல்லாத்தையும் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு தான் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே மாதிரி நீங்களுமான்ட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் தென் ஐ காட் திஸ் பிளாஸ்டிக் அஞ்சரை பெட்டி. இது எங்கள் வீட்டில் ஸ்டீலில் இருக்குது. சரி, ஒன்று மசாலாஸ்க்கும் ஒன்று இந்த கடுகு, வெந்தயம், சீரகம் அப்படின்றதுக்கும் நான் வாங்கினேன். இது 360 டிகிரி. இது சுத்தனா அது ரொட்டேட் ஆகிற மாதிரி. இது ஒரு ஸ்பூனோட ரொம்ப வெயிட்லெஸ். இது கொஞ்சம் ஈஸியாக க்ளீன் பண்ணிவிட்டு போயிடலாம். எனக்கு அந்த ஸ்டீல் லைட்டாக தண்ணி பட்டால் கூட துரு பிடிச்சிடுது. அண்ட் ரொம்ப வெயிட்டாக இருக்குது. இது லிஃப்ட் பண்ணவுமே ரொம்பவே ஈஸியாக இருந்தது. ஐ ஜஸ்ட் லவ் திஸ். இதோட லுக் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பார்க்க கிளாஸ் மாதிரியே இருந்தது. ஆனால் இது ரொம்ப வெயிட்லெஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதில் 6
ஸ்பேசஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுவுமே யூஸ் பண்ணிவிட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அண்ட் ஒன்ஸ் ஐ ஆர்கனைஸ் மை கிச்சன் ஆஸ் வெல் அஸ் த ஃப்ரிட்ஜ், உங்களுக்கு அந்த வீடியோவுமே நான் ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் வர்த்தா இல்லையான்ட்டு அப்போ உங்களுக்கு தெரியும். ஏன்னா இது நிறைய பேருக்கு இதை பார்க்கும்போது எதுக்கு இவ்வளோ செலவுன்னு தான் ஃபீல் ஆகும். பட் அவுட்புட் மேட்டர்ஸ் இல்லையா. அண்ட் தென் ஐ ஜஸ்ட் காட் திஸ் ஆர்கனைசர் பாக்ஸஸ். நான் ஆல்ரெடி எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு சில ஆர்கனைசர் பாக்ஸஸ் வாங்கிட்டு இது பண்ணி கொடுத்தேன். அண்ட் இந்த வாட்டி வந்து பார்த்தா இந்த வாட்டியுமே வந்து ஷிஃப்ட் ஆகிட்டு எல்லாருமே பக்காவாக இருக்குது எக்ஸப்ட் கிச்சன். அவங்களுக்கு அது எங்கே இருக்குதுன்னு தெரியுது. ஆனால் நான் போயிட்டு செக் பண்ணால் எது எங்கே இருக்குன்ட்டே தெரில, அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. சரின்ட்டு இந்த பாக்ஸஸ் போட்டேன். இது வந்து செட் ஆஃப் 12. இது வந்து 500 ml கெப்பாசிட்டி. எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிச்சுங்க. இது வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் பைன்னு சொல்லலாம். பிபிஏ ஃப்ரீ பிளாஸ்டிக் தான். எனக்கு எங்கள் அம்மாவுக்கு கிளாஸில் வாங்குறது விருப்பம் இல்லை. ஏன்னா இப்போ எல்லாருமே கிளாஸில் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஏன்னா பிளாஸ்டிக்ஸ் வந்து இஸ் நாட் குட் ஃபார் ஹெல்த். நம்ம அதில் ஸ்டோர் தான் பண்ண போகிறோம். அதில் வந்து உட்காந்து வலித்து சாப்பிட போகிறது கிடையாது. அதை நம்ம டைரெக்டாக வந்து ஹீட்டும் பண்ண போகிறது இல்லை. ஆஸ் லாங் ஆஸ் நம்ம ஹீட் பண்ணாத வரைக்கும் பிபிஏ ஃப்ரீ பிளாஸ்டிக்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். சரி, நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவோம். எங்கள் அம்மா வந்து கிளாஸ்லாம் அதை எடுத்து பொறுமையாக ஓப்பன் பண்ணுற அளவுக்குலாம் அவங்களுக்கு பொறுமை கிடையாது. ஸோ நான் வந்து இதை வாங்கினேன். ஸோ இந்த வீடியோவில் எனக்கு இவ்வளோ பாக்ஸஸ் தான் வைக்க முடிஞ்சுது. ஐ பாட் 12 பீஸ் பாக்ஸஸ். இதுவுமே வந்து ஐ திங்க் இட்ஸ் இதோட ரேட் வந்து 340 சம்திங் நினைக்கிறேன். பேக் ஆஃப் 12 பாக்ஸஸ். எல்லாமே நான் எம்ஆர்பி வந்து பார்த்து தான் வாங்கினேன். கொஞ்சம் ஒரு பெஸ்ட் பையாக இருந்தால் மட்டும்தான் வாங்கினேன். பிகாஸ் ஐ வாஸ் கீப் ஆன் ஆஸ்கிங் மை மதர், இது போதுமா இல்லை வேறு ஏதாவது வேணுமா. எங்கள் அம்மா வந்து இல்லை இது போதும், இது வேண்டாம், எதுவுமே வேணாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி, ஆனால் இதெல்லாம் நம்மளுக்கு தேவை. ஒன்ஸ் ஆர்கனைஸ் பண்ணிட்டா நீ திரும்ப ஸ்பெண்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னனால சரி ஓகே அப்படின்னாங்க. அண்ட் இது பேர் ஆஃப் 6 பேர்ஸ் இருந்தது. இது வந்து இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வந்து தக்காளி வெங்காயம்லாம் வைக்கிறது. ஏன்னா யூஸ்வலாக அந்த வெஜிடபிள் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி இருக்கும், கத்திரிக்காய் இருக்கும், முருங்கைக்காய், வாழைக்காய் எல்லாம் ஒன்றா இருக்கும், தேங்காய் வேறு இருக்கும். ஸோ அதுக்கு நடுவில் நம்ம ஒரு பிஸியாக நம்ம ஏதாவது குக் பண்ணிட்டு வெளில கிளம்பலான்னு பார்த்தா முடியாது. எல்லா திங்ஸும் ஒன்றா இருக்கும். ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு வச்சுட்டா எந்த வெஜிடபிள் நம்ம குக் பண்ணுறோமோ அதை மட்டும் தேடி எடுத்துக்கிட்டால் போதும். இதை வந்து 6 பீஸ் தான் இருந்தது. ஆனால் மோர் தேன் எனஃப்னு நான் சொல்வேன். ஏன்னா நான் எங்கள் வீட்டில் வந்து 2 to 3 days ஒன்ஸ் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க வெஜிடபிள்ஸ். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா கமெண்ட்டில் லிங்க்ஸ் இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா மெஸ்ஸி மர்சி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபார் மோர் அண்ட் மோர் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.